லாஸ்ட் மினி விலாகோட கண்டினியூஷன் தான் இது. அம்மா வந்து ஊருக்கு கிளம்புற அன்னைக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு நல்ல மொட்டு மல்லிகைப்பூவை வாங்கி வச்சுருந்தாங்க. சரி எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ட்ராவலில் வந்து பூ எப்படி இருக்குமோன்னு சொல்லி நினச்சிட்டே இருந்தேன். பட் கவரில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து மூடி வச்சனால பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. எப்போ ஊருக்கு போயிட்டு வந்தாலும் ஒரு பெரிய வேலை வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் வந்துட்டு ஃபங்கஸ் வந்துடும். அது எல்லாத்தையுமே கழுவி க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணுறதுக்கே வந்து ரொம்ப டைம் ஆகிடுச்சுங்கிறனால கடையில் தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வாங்கியிருந்தோம். நிறைய கடைகளில் வந்துட்டு சில்வர் ஃபாயிலுக்கு மாறிட்டாங்க. பட் ஒரு சில கடைகளில் இன்னுமே வந்துட்டு பிளாஸ்டிக்கில் சுட சுட சாம்பார் இதெல்லாம் வந்து பேக் பண்ணி தான் வைக்கிறாங்க. இந்த மாதிரி கொதிக்க சாம்பார் அப்புறம் குழம்பு இதெல்லாம் வந்து இந்த பிளாஸ்டிக் கவரில் ஊற்றி கடையில் கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவாய்ட் பண்ணுறது வந்து நம்ம ஹெல்த்துக்கு நல்லது. அன்றைக்கி நாங்களும் வந்து அன்றைக்கி சட்னி மட்டும்தான் வச்சு சாப்பிட்ருந்தோம். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டு ஹெவியாக சாப்பிட்டனால மத்தியானம் சுத்தமாக பசிக்கவே இல்லை. பையனுக்கு மட்டும் கொஞ்சமாக கஞ்சி வச்சு கொடுத்துட்டு நானும் ஹஸ்பண்டும் வாட்டர்மெலன் ஜூஸ் தான் போட்டு குடிச்சிருந்தோம். இட்லிக்கு அரிசி ஊற வச்சுட்டு ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. நாளைக்கு வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.